பருத்தி பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி 2 ஸ்பூன் நைட்டே ஊற வச்சுக்கிட்டேன். பருத்தி கொட்டையையும் நைட்டே ஊற வச்சுக்கிட்டா இதுமாரி பிளாக் கலரில் மாறி நல்லா வந்துடும். 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு ஜாரில் போட்டு 2-3 வாட்டி தண்ணி ஊற்றி நம்ம நைஸாக அந்த பால் வர மாதிரி கரெக்டாக திக்காக எடுத்துக்கலாம். அதுமாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துடுவேன். ஸ்வீட்டுக்கு நான் பனை வெல்லத்தை தண்ணி ஊற்றி கரைச்சி அதையும் ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் திக்கான பாத்திரத்துலேயே இல்லை அலுமினியம் பாத்திரத்துலேயே நம்ம இந்த பாலை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா காய்ச்சிக்கலாம். இது நல்லா காஞ்சிட்டோன்னே பச்சரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் அரைச்சி, ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் திக்னஸ்க்காக ஒன்றும் பாதியாக கூட அரைச்சி போட்டுக்கலாம். ஸ்வீட்டுக்கு அந்த பனை வெல்லத்தையும் ஊற்றிட்டு கொஞ்சம் சுக்கு, கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் நான் லைட்டாக தூவி விட்டு நல்லா ஃப்ளேவராக சூப்பராக பருத்திப்பால் ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டும். சிம்மில் வச்சு நல்லா அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு டேஸ்ட்டான பருத்திப்பால் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக தேங்காய் துருவி போட்டு டேஸ்டியான பருத்திப்பால் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.